ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் பேக் டமாக்கா கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கருவாட்டு குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு உருண்டை அளவுக்கு புளி, 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கல்லுப்பு தேவையான அளவு, காஞ்ச மொச்சையை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கீறி எடுத்துக்கோங்க. கருவாடு நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு 7 கத்திரிக்காயை காம்பை மட்டும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 துண்டு மாங்காய், ஒரு முருங்கைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, ஒரு வெங்காயம், அரை மூடி துருவிய தேங்காய். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். புளியை ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு நான் புளிப்புக்காக கொஞ்சமாக தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். பேலன்ஸ் தக்காளி வச்சுக்கலாம். இப்போது அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். புளியும் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்தாச்சு. நல்லா ஹீட் ஆனதும் இப்போது அதில் 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு பல், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க பேலன்ஸ் தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கல்லுப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. கிளறிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டுருங்க. இது ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாட்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மொச்சக்காயை அதில் சேர்த்துக்கலாம். அதோடு நம்ம கீறி வச்சுருக்க தேங்காவையும் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மாங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா வெந்து வரணும். இப்போ அது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான், நம்ம கருவாடு குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போது நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.